Hello all, welcome to Study Buddy. And in the video, we will talk about part 4 of Economic Survey. So, in the course, what do you want to explain? So, Budget, Economic Survey plus Economics is current affairs. So, daily current affairs plus weekly current affairs. All of you will cover. So, our course is 300 rupees. So, last year, now, you will provide current affairs. That is one-stop solution. So in the course la join pannona description box WhatsApp and Telegram number kuduthirukke adukku message panni neenga pay pannittu join pannikalam and idellama vandha already sollirundha economic survey um current affairs la indum like economic survey la indum mattume 3 questions reflect agum current affairs la indha static ah vandha connect panni kepanga so idellama nammalta vandha economic Shankar Ganesh course poiterukku and as well as NCERT courses poiterukku so ungalku nammaloada economics course details venanalo kelunga and idu mattum illama polity geography history economics environment nu solli ella idilume vandha NCERTs la indha standard books varaikum cover panni So, if you join the course details, you can join the demo videos in the economics and playlist. Okay, so here we will cover the themes. So, this is the first cover. Saving lives and livelihood amidst one in a century crisis. So, corona pathi solranga and so idellam idu death does growth lead to debt sustainability idellame nam already paathaachu india oda sovereign credit ratings idellame paathaachu so idellam vandu subtopics idile irukkira subtopics okay so ipo first topic vandu nam paathrom so idellam nam cover panni mudichaachu previous videos la so idile vandu volume 1 economic growth and development la vandu volume 1 la vandu ipo saving lives idha pathi nam paakaporam idukapram we'll see vandu innovation adukapram process reforms idellaa line up paapom okay let's jump into the topic okay first thing paarenga saving lives and livelihood amidst a once in a century crisis so policy dilemma ena ennu paathina trade off between saving lives versus saving livelihood so corona vandapo vande uyira kaapathalama illa vande vaalvaadharatha kaapathalama abdingra rendu vishayam vande government vande confuse ஆயி நின்னாங்க உயிரை காப்பாத்தலாமா இல்ல வாழ்வாதாரத்தை சோ வாழ்வாதாரம் இல்லனாலும் நிறைய பேர் இறந்து போயிடுவாங்க உயிரை காப்பாத்தலனாலும் இறந்து போயிடுவாங்க சோ என்ன பண்றது அப்படிங்கற ஒரு டைலமால இருந்தாங்க நம்மளோட கவர்மெண்ட் சோ அதனால ரெண்டு ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து அடாப்ட் பண்ணனும் நினைச்சாங்க ஒன்னு வந்து மிட்டிகேஷன் இன்னொன்னு வந்து சப்ரஷன் சோ மிட்டிகேஷன் அப்படிங்கறது வந்து இப்ப யார்காவது கொரோனா வந்துருச்சு அப்படினா அவங்களே வந்து தனியா வார்ட் ஆஃப் பண்ணி அந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு போய் மிட்டிகேஷன் சப்ரஷன் அப்படினா லாக் டவுன் போடுறது சோ இது ரெண்டுலயே நாம என்ன பண்ணலாம் அப்படிங்கற ஒரு ஹியூஜ் ஒரு கன்ஃபியூஷன் ஒரு டைலமால இருந்தாங்க சோ இதுல இதோட பாயிண்ட்ஸ் நம்ம ஜாட் அவுட் பண்ணுவோம் ஃபர்ஸ்ட் So, lives எதுக்கு சேவ் பண்ணனும் அப்படினு பாத்தீங்கன்னா இந்தியா தான் இருக்குதுல வந்து செகண்ட் லார்ஜஸ்ட் பாபுலேஷன் சோ இந்தியா இருக்கு இல்லையா சோ நம்ம நிறைய பாபுலேஷன் இருக்கும் ஈஸியா நம்மளோட அந்த வைரஸ் வந்து ஒருத்தர் கிட்ட இன்னொருத்தருக்கு பரவறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு சோ ஹையர் பாபுலேஷன் டென்சிட்டி டென்சிட்டினா என்ன பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஏரியால நிறைய மக்கள் இருப்பாங்க சோ அதோட இந்தியால பாத்தீங்கன்னா அந்த மாதிரி நிறைய இருக்கு இவ்ளோ மக்கள் தான் இருக்கணும்னு இருக்கு அதை விட அதிகமா இருப்பாங்க சோ இப்போ ஒரு சின்ன ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டர்ல 10 மக்கள் இருக்கணும் அப்படினா 50 பேர் இருப்பாங்க சோ இதனால வந்து அந்த தொற்று வந்து சீக்கிரம் Higher number of senior citizens. So, in India, we have senior citizens. வயதான மக்கள் வந்து அதிகம் பேர் இருக்காங்க. And இன்னொரு ஒரு விஷயம் இந்தியால poor healthcare infrastructure நம்ம healthcare காக R&D ஓ இல்ல வந்து நல்ல infrastructure ஓ health க்கு education க்கு நம்ம அவ்வளோக்கா பண்ணவே இல்ல so இந்த factors எல்லாம் mind ல வச்சுக்கிட்டாங்க இன்னொன்று இந்த சைடு வந்தீங்கன்னா சேவிங் லைவ்லிஹுட் ஸ்லோ டவுன் இன் எக்கனாமி ப்ரையர் டு கோவிட் 19 ஸோ கோவிட் வரக்கு முன்னாடியே இந்தியா வந்து ஸ்லோ டவுன் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தது ஸோ எக்கனாமிக் ரிசெஷனில் வரக்கு வாய்ப்பு இருக்குது வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டே இருந்தாங்க ரிசெஷன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜிடிபி க்ரோத் ரேட் வந்து ரெண்டு குவார்ட்டருக்கு த்ரீ மந்த்ஸ் டோட்டலாக 6 மாதத்துக்கு வந்து டவுன்லே நெகட்டிவ்லே இருந்தது அப்படின்னா அதை தான் வந்து ரிசெஷன் சொல்லுவாங்க ஸோ கொரோனா வந்தக்கப்புறம் நம்ம ரிசெஷனில் வந்துட்டோம் அதுக்கு முன்னாடி அந்த ரிசெஷனுக்கான அந்த அந்த அட்மாஸ்ஃபியர் வந்து நம்மக்கிட்ட இருந்து நம்ம எக்கனாமி வந்து ஸ்லோ டவுனில் இருந்தது இன்வெஸ்ட்மெண்ட் கம்மியாக இருந்தது என்பி அதிகமாகிட்டு இருந்தது ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தது நெக்ஸ்ட் ட்வின் ஷாக்ஸ் ஸோ ட்வின் ஷாக்ஸ்க்கு செப்பரேட்டாகவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நம்மளோட எக்கனாமிக்ஸ் குரூப்பில் டிமாண்ட் அண்ட் சப்ளை தான் ட்வின் ஷாக்ஸ்னு சொல்லுவாங்க ஸோ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நிறையா டிமாண்ட் இருக்கும் அந்த சைடில் பார்த்தீங்கன்னா சப்ளை இருக்காது இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா சப்ளை வந்து இருக்கும் ஆனால் அதுக்கான டிமாண்ட் இருக்காது ஸோ இந்தியா வந்து இந்த ட்வின் ஷாக்ஸை தான் நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தோம் டிமாண்ட் சைட் டிஸ்ரப்ஷன்ஸும் இருந்தது சப்ளை சைட் டிஸ்ரப்ஷன்ஸும் இருந்தது ஸோ டிமாண்ட்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் வந்து எல்லா மக்களும் வந்து டிமாண்ட் பண்ணுறாங்க ஆனியன்ஸ் வந்து எல்லாருமே டிமாண்ட் பண்ணுறாங்க டிமாண்ட் சைட் டிஸ்ரப்ஷன்
டிஸ்ட்ரப்ஷன்ஸ், ஆனால் ஒழுங்காக கிடைக்கல அப்படின்னு டிமாண்ட் சைட். சப்ளை சைட் அப்படின்னா அங்கே வளர்த்துற இடத்துல ஏதாவது டிசீஸோ இல்லை ஃப்ளட்டோ வந்துருச்சு அப்படின்னா அக்ரிகல்ச்சர் ஃபீல்டில் அது வந்து சப்ளை சைட் டிஸ்ட்ரப்ஷன் சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து நம்ம ஆல்மோஸ்ட் எல்லா ஃபீல்ட்லையும் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தோம். அண்ட் 90% ஆஃப் த ஒர்க்கர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இன்ஃபார்மல் செக்டரில். ஸோ டோட்டலாக ரெண்டு செக்டர் இருக்குது, ஒன்று ஃபார்மல், இன்னொன்று வந்து இன்ஃபார்மல் செக்டர். ஸோ ஃபார்மல் அப்படின்னா வந்து இப்போ கவர்மெண்ட் ஜாப்ஸில் இருக்கிறவங்க ப்ராப்பராக வந்து கவர்மெண்ட் ஜாப்ஸ் மட்டும் இல்லை ப்ரைவேட்லேயும் சரி, பென்ஷன்ஸு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த பிஎஃப்ஸ் அந்த ஒழுங்காக வந்து, அப்புறம் அந்த சோஷியல் ஸ்ட்ரக்சர், உங்களுக்கு ஏதாவது வந்து நோய் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கான இன்சூரன்ஸ் கவரேஜ், இதெல்லாமே இருக்கிறது தான் வந்து ஃபார்மல் செக்டரில். இன்ஃபார்மல் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இதெல்லாம் இருக்காது, அதெல்லாம் தான் இன்ஃபார்மல் செக்டர். ஸோ தினக்கூலி, மாத கூலி, இதுக்காக ஒர்க் பண்ணுறவங்க. ஸோ பீப்புள் ஸ்லிப்பிங் பேக் இன் டு பிலோ பாவர்ட்டி லைன் கேட்டகரி. அண்ட் நிறைய மக்கள் வந்து பிபிஎல் கேட்டகரி கீழே இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து சேவிங் லைவ்லிஹுட். ஸோ ஒன்று லைஃபை காப்பாற்றலாமா இல்லை லைவ்லிஹுட்டை காப்பாற்றலாமா அப்படிங்கிற ஒரு டைலமா இருந்துகிட்டே இருந்தது. ஸோ லைஃப்ஸை காப்பாற்றினோம்னா லைவ்லிஹுட்டை காப்பாற்ற முடியாது, ஆப்வியஸாக இதில் இதெல்லாமே அடிபடும். இல்லை லைவ்லிஹுட்டை காப்பாற்றினோம்னா லைஃப்ஸ் எதுவுமே காப்பாற்ற முடியாது, எல்லாருமே இறந்து போக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ரெஸ்பான்ஸ் டேக்கன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன ரெஸ்பான்ஸ் எடுக்கலாம்னா ஹியூமன் பிரின்சிபிள் ப்ளஸ் எபிடமியாலஜிக்கல் ப்ளஸ் எக்கனாமிக் ரிசர்ச். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹியூமன் பிரின்சிபிள் என்ன, நம்மளுக்கு அடிப்படையான விஷயம் உயிரா இல்லை வந்து வேலையா அப்படின்னு பார்க்கும்போது உயிர் தான் முக்கியம். அண்ட் இதுக்கான ரிசர்ச் ஒர்க் எல்லாமே போயிட்டு இருந்தது, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படிங்கிறத. ஸோ அதனால் கவர்மெண்ட் கடைசியாக எடுத்த முடிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா லைஃப்ஸ். ஸோ இந்த செக்டரை வந்து சூஸ் பண்ணிட்டாங்க, லைஃப்ஸை வந்து நம்ம சேவ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது. ஸோ அதில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அப்படியும் லைஃபை சேவ் பண்ணும்போது மிட்டிகேஷன் ஸ்ட்ராட்டஜி சப்ரஷன் ஸ்ட்ராட்டஜின்னு இருக்குது. ஸோ என்னென்னா ரெடியூசிங் ரீப்ரொடக்ஷன் நம்பர். இப்போ ஒருத்தர் கொரோனா வருதுன்னா அவங்கள கன்ஃபைன்டாக ஒரே இடத்துல வச்சு அந்த மாதிரி டேக் ஃபார்வர்ட் பண்ணுறது, லாக்டவுன் போடாமல் ஒருத்தரை மட்டும் அவங்களுக்கு மட்டும் வந்துருச்சுன்னா அவங்கள டேக் கேர் பண்ணிக்கிறது, அது மிட்டிகேஷன். சப்ரஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெடியூசிங் ரீப்ரொடக்ஷன் நம்பர் பிலோ 1. ஸோ அந்த ரீப்ரொடக்ஷன் நம்பர் அப்படின்னா ஒருத்தர்கிட்டருந்து இன்னொருத்தருக்கு தாவறது வந்து அந்த ஒரு ஒன்று கீழே அந்த ரீப்ரொடக்ஷன் நம்பரை வந்து கம்மி பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஸோ ஒரு பர்சன் கீழே அது இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதை தான் வந்து இந்தியா செலக்ட் பண்ணாங்க, சப்ரேஷன் ஸ்ட்ராட்டஜி அண்ட் நாட் மிட்டிகேஷன். ஸோ அதுக்கு தான் லாக்டவுன் போட்டாங்க. ஸோ இம்போஷன் ஆஃப் லாக்டவுன், ஸ்லோ டவுன் டைம் டேக்கன் டு ரீச் பீக் லோட். பீக் லோட் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அதிகமான தொற்று வந்து நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கும், அதை வந்து ஸ்லோ டவுன் பண்ண நினச்சோம். ரெடியூஸ் பீக் லோட் ஆஃப் கேசஸ், ஸோ நம்பர் ஆஃப் கேசஸ், எவ்வளோ இண்டிவிஜுவல்ஸ் வந்து எஃபெக்ட் ஆயிருக்காங்களோ அவங்கள திருப்பியும் வந்து அவங்கள ஒரு கன்ஃபைன்ட் அட்மாஸ்ஃபியர்க்குள்ளே எடுத்துகிட்டு வந்தது அவங்களோட இதை வந்து கொரோனா வந்து கட்டுப்படுத்துறது. அண்ட் இம்ப்ரூவ் டெஸ்டிங் அண்ட் ஹெல்த் கேர், நிறைய டெஸ்டிங் வந்தது உங்களுக்கே தெரியும், வேக்சின் டெவலப் பண்ண ஆரம்பித்தாங்க, ஆர்என்டி பண்ண ஆரம்பித்தாங்க. ரெடியூஸ் மோர்டாலிட்டி ரேட், ஸோ டெத் ரேட்டை வந்து குறைக்கணும். ஃப்ளாட் இன் த கர்வ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளாட் இன் த கர்வே தனியாக ஒரு கான்செப்ட். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கொரோனா இன்க்ரீஸ் ஆக வந்து நம்ம இந்தியாவில் வந்து இவ்வளோ தான் பெட்ஸ் இருக்குது, இவ்வளோ தான் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, இவ்வளோ தான் வந்து டாக்டர்ஸ் இருக்காங்க, இவ்வளோ தான் வந்து நர்சஸ் இருக்காங்க, இவ்வளோ தான் ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸே இருக்காங்க. ஸோ அவங்கள தாண்டி கேசஸ் போகும்போது கர்வ் வந்து மேலே போயிட்டே இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம லாக்டவுன் மூலமா அந்த கர்வ் வந்து ஃப்ளாட்டன், இந்த மாதிரி ஃப்ளாட்டன் பண்ணுறது தான் நம்மளோட எய்ம். ஸோ அதை தான் கவர்மெண்ட் வந்து பண்ணாங்க. ஸோ இதை வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் பெயின் பட் லாங் டேர்ம் கெயின், வின்வின் ஸ்ட்ராட்டஜியாக பார்த்தாங்க. ஷார்ட் டேர்ம் பெயின்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த குறுகிய கட்ட காலத்தில் அந்த காலத்தில் வந்து நிறைய பேர் வந்து எஃபெக்ட் ஆனாங்க, சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் இதுக்கு நிறைய பேர் எஃபெக்ட் ஆனாங்க. பட் இதெல்லாமே வந்து லாங் டேர்ம் கெயின்காக தான் நம்ம பண்ணோம் அப்படிங்கிறது தான் வந்து பேச்சு. ஸோ நெக்ஸ்ட் இந்த டாபிக் முடிச்சிட்டோம். செகண்ட் டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்னோவேஷன் ட்ரெண்டிங் அப் பட் நீட்ஸ் த்ரஸ்ட் எஸ்பெஷலி ஃப்ரம் த ப்ரைவேட் செக்டர். ஸோ ப்ரைவேட் செக்டரோட இன்னோவேஷன் பற்றி சொல்லியிருக்காங்க, இன்னோவேஷன் பற்றி நம்ம பார்ப்போம். ஸோ இந்த க்வெஸ்சன் வந்து நம்ம டீல் பண்ணுவோம் என்ன அப்படிங்கிறத. அதுக்கு முன்னாடி நம்ம இன்னோவேஷன் பார்த்துட்டு வந்துடலாம், இல்லை இதை டீல் பண்ணிட்டு அதை போய் பார்க்கலாம், நான் உங்களுக்கு கிளியராக இதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். So consider the following pairs of globally important innovation indices and their publishing agencies. So யார் வந்து இந்த சைடில் வந்து யார் இன்னோவேஷன் இண்டெக்ஸை வந்து என்ன மாதிரி இன்னோவேஷன் இண்டெக்ஸோட பேர் அதை பப்ளிஷ் பண்ணுறது யார் அப்படின்னு. ஸோ குளோபல் இன்னோவேஷன் இண்டெக்ஸ் வந்து யார் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வேர்ல்ட் இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ஆர்கனைசேஷன், விபோன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து தப்பான ஆப்ஷன். நெக்ஸ்ட் வந்து குளோபல் காம்படிட்டிவ்னஸ் ரிப்போர்ட், இது வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்ல்ட் எக்கனாமிக் ஃபோரம் WEF. ஸோ இது ரெண்டும் மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே தப்பு. ஸோ வி ஆர் லெஃப்ட் ஒன்லி வித் ஆப்ஷன். ஸோ இது போயிடுச்சு ஆப்ஷன் 3. ஸோ இன்டர்நேஷ்னல் ஐபி இண்டெக்ஸ், இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி இண்டெக்ஸ் வந்து குளோபல் இன்னோவேஷன் பாலிசி சென்டர், இவங்க தான் வந்து இந்த பாலிசி சென்டர் தான் ஐபி இண்டெக்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் கம்மிங் டு விச் அமங் த ஃபாலோயிங் பெஸ்ட் டிஸ்கிரைப்ஸ் அ கான்செப்ட் ஆஃப் பேட்டன்ட் பாக்ஸ் ரெஜிம். ஸோ பேட்டன்ட் பாக்ஸ் ரெஜிம்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா
இல்லை கிளியராக சொல்கிறேன் பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனி வந்து இந்தியாவில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஏதோ ஒன்று கண்டுபிடிக்கிறாங்க, வேக்சினே கண்டுபிடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த வேக்சினுக்கு வந்து இவங்க தான் வந்து புது வகையான ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கும் போது அதுக்கு பேட்டன்ட் வாங்கணும். நான் தான் இதை கண்டுபிடிச்சேன், வேறு யாராவது இதை யூஸ் பண்ணணும் அப்படின்னா எங்கிட்டேருந்து நீங்கள் வாங்கணும். முதல்ல இதை செய்யறதுக்கு ஒரு பொருளோ ஒரு வேக்சினோ இதை செய்யறதுக்கு எங்கிட்டேருந்து ஃபஸ்ட்டு இதுக்கான ரைட்ஸை நீங்கள் வாங்கணும். அதுக்கு நீங்கள் என்ன பே பண்ணணும், அதுக்கு தான் இந்த பேட்டன்ட் ரெஜிம் அப்படின்னு ஒன்று சொல்லுவீங்களா. ஸோ இந்தியாவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து நார்மலாக டேக்ஸ் ரெஜிம் வந்து ஹையாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி புதுசாக பேட்டன்ட்லாம் தயாரிக்கிறாங்கன்னா அந்த ப்ராடக்ட்டுக்கு வர காசு, ஸோ எவ்வளோ காசு இன்கம் வருதோ அதுக்கு டேக்ஸ் கட்டணும் இந்தியாவில். ஸோ அந்த டேக்ஸ் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக என்ன தான் இந்தியாவில் ஒரு ப்ராடக்ட்டை கண்டுபிடிச்சாலும் இந்த ப்ராடக்ட்டை எங்கே கண்டுபிடிச்சதாக ரெஜிஸ்டர் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, லோ டேக்ஸ் ரெஜிம் இருக்கிற கண்ட்ரீஸ், ஃபார் எக்ஸாம்பிள் சிங்கப்பூர், மொரீஷியஸ் இங்கெல்லாம் போய் ரெஜிஸ்டர் பண்ணிடுவாங்க. அப்போது அங்கே கண்டுபிடிச்ச மாதிரி, அங்கே ரெஜிஸ்டர் பண்ணாங்கன்னா அங்கே கண்டுபிடிச்ச மாதிரி அர்த்தம். அப்படி இருக்கும் போது அந்த கண்ட்ரிக்கு தான் வந்து டேக்ஸ் பே பண்ணுவாங்க. ஸோ லோ டேக்ஸ் பே பண்ணுவாங்க சரிங்களா. ஸோ இந்தியாவுக்கு வரதும் வராது. அதை தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பேட்டன்ட் பாக்ஸ் ரெஜிம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இந்தியா கண்டுபிடிச்ச இனோவேஷன் கிடையாது, அயர்லாண்ட் அப்படிங்கிற கண்ட்ரி வந்து கண்டுபிடிச்சது. ஸோ இந்த அயர்லாண்டுக்கு அப்புறம் இந்தியா அந்த மாதிரி நிறைய கண்ட்ரிஸ் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம் இந்த பேட்டன்ட் பாக்ஸ் ரெஜிமை. ஸோ இது நார்மலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கான டேக்ஸ் ரேட்டை நம்ம கம்மி பண்ணி கொடுக்கறது தான் பேட்டன்ட் பாக்ஸ் ரெஜிம். ஸோ லோவர் டேக்ஸ் ரேட் ஃபார் இன்கம் ஜென்ரேட்டட் ஃப்ரம் த பேட்டன்ட். ஸோ பேட்டன்ஸ்னால் வர இன்கம் எல்லாம் வந்து லைக் நம்ம வந்து அதுலேருந்து வர இன்கம்லேருந்து டேக்ஸை கம்மி பண்ணுறோம். ஸோ அதுதான் பேட்டன்ட் பாக்ஸ் ரெஜிம். ஸோ இந்தியாவோட இனோவேஷன் கிடையாது, இட் இஸ் நார்மலாக அயர்லாண்ட் கண்டுபிடிச்சது, அதுக்கப்புறம் ஸ்லோவாக எல்லோரும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த கான்செப்ட்லேருந்து, இந்த சப்ஹெட்டிங்லேருந்து உங்களுக்கு மெயின்ஸ் கொஷின் எது ரெஃப்ளெக்ட் ஆகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா நீட்ஸ் டு பிகம் அ நெட் ப்ரொடியூசர் ஆஃப் நாலேஜ் ஃப்ரம் பீங் அ நெட் கன்சியூமர். ஸோ நாலேஜ் அப்படிங்கிறது இன்னோவேஷன் ப்ளஸ் ஆர்என்டி இதெல்லாமே சொல்கிறாங்க. இந்தியாவுக்குள்ளே நம்ம ப்ரொடியூஸ் பண்ணணும், அதுக்கான அட்மாஸ்ஃபியரை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணுங்கிறாங்க. ரேதர் தென் வெளியிலேருந்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு நம்ம கன்சியூம் பண்ணுறதை தவிர்க்கணுங்கிறாங்க. ஸோ இந்த லைட் ஆஃப் தி ஸ்டேட்மெண்ட் டிஸ்கஸ் வேரியஸ் கன்ஸ்ட்ரெயின்ஸ் அண்ட் சேலஞ்சஸ் இன் ஆர்என்டி ஈகோ சிஸ்டம் இன் இந்தியா. ஸோ ஆர்என்டி பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், ஆர்என்டி ஈகோ சிஸ்டம் இன் இந்தியா பற்றி தெரிஞ்சிருக்கணும். அண்ட் நெக்ஸ்ட், ஸோ இந்தியா மஸ்ட் கிவ் அ சிக்னிஃபிகன்ட் த்ரஸ்ட் டு இன்னோவேஷன் இஃப் இட் எய்ம்ஸ் டு பிகம் த தேர்ட் லார்ஜஸ்ட் எக்கனாமி. ஸோ நம்ம தேர்ட் லார்ஜஸ்ட் எக்கனாமியாக வரக்கு எய்ம் பண்ணிட்டுருக்கோம். ஸோ அதுக்கு வந்து அண்ட் $5 trillion எக்கனாமியாக வரக்காகவும் எய்ம் பண்ணிகிட்ருக்கோம் வித்இன் 2025. ஸோ அதுக்காக நிறைய இன்னோவேஷனுக்காக த்ரஸ்ட்டு கொடுக்கணும் நம்மளோட கவர்மெண்ட். அண்ட் இன் திஸ் ரிகார்ட் சஜஸ்ட் ஸ்ட்ராட்டஜிஸ் டு டெவலப் ஆர்என்டி. ஸோ இங்கேயும் ஆர்என்டி ஈகோ சிஸ்டம் எப்படி இந்தியாவில் டெவலப் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக ஸ்ட்ராட்டஜிஸ் உங்ககிட்ட கேட்குறாங்க ஓகேங்களா. ஓகே, ஸோ இப்போ இந்த டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுலேருந்து என்ன வந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு 4 சப்ஹெட்டிங்ஸில் படிச்சிட்டிங்க அப்படின்னா அங்கே எழுத ஆரம்பிச்சிடலாம். Trending up but needs thrust, especially from the private. ஓகே, ஸோ இப்போ இன்னோவேஷன் இந்தியா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்தியாவில் இன்னோவேஷன் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த இன்னோவேஷனுக்கு என்னென்னலாம் நீடு இருக்குது, அதோடய ப்ராப்ளம்ஸ் என்ன, எப்படி அச்சீவ் பண்ணுறது, ஸ்ட்ராட்டஜிஸ் என்ன, இது இந்த ஒரு சப்ஹெட்டிங்குள்ளேயே நீங்கள் படித்து இதை மட்டுமே ரிவைஸ் பண்ணிருந்தீங்கன்னா அந்த ரெண்டு க்வெஸ்சன் நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். ஓகே, இப்போது இன்னோவேஷன் இந்தியா பார்த்தீங்கன்னா எதுக்காக இன்னோவேஷன் பண்ணணும், நீடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்லீஷஸ் க்ரியேட்டிவ் டிஸ்ட்ரக்ஷன். இப்போது இன்னோவேஷன் ஒரு கம்பெனியோ ஒரு ஃபேர்மோ இண்டிவிஜுவலோ வந்து அவங்க இன்னோவேஷன் ஆர்என்டியில் இறங்க போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த கெப்பாசிட்டி எல்லாமே அன்லீஷ் ஆகும் சரிங்களா. அண்ட் லெவரேஜ் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன். இப்போ வந்து நம்ம இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் 4.0 இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து ஸ்டீமு, எலக்ட்ரிசிட்டி அந்த மாதிரி வந்து இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் அந்த மாதிரி இப்போ இருக்கும். ஸோ இப்போ எல்லாமே வந்து க்ளவுட் கம்ப்யூட்டிங், இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ், IoT, இப்போ சொல்ல உங்க வாய்ஸ் ரெகக்னேஷன் வச்சு ஒரு ஃபேன் ஆன் ஆகும், லைட் ஆன் ஆகும், இதெல்லாம் வந்து இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் 4.0 இன்டர்நெட்டை வச்சு பண்ணுறது. ஸோ இதனால் நம்ம இன்னோவேஷன், நம்மளுக்கு இன்னும் நிறைய இன்னோவேஷன் தேவைப்படும். ஸ்பிரிட் ஆஃப் சயின்டிஃபிக் என்கொயரி. ஸோ எல்லாத்துக்குமே வந்து அந்த சயின்டிஃபிக் என்கொயரி அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் இருக்கணும், அதுக்குள்ளே எல்லாருமே வந்து தே ஷுட் ஒர்க் டுவர்ட்ஸ் தட். நெட் கன்சியூமர் டு நெட் ப்ரொடியூசர் ஆஃப் நாலேஜ். நம்ம கன்சியூமராக இருக்கோம், நம்ம நெட் ப்ரொடியூசராக மாறணும். ஸோ எப்போவுமே ஒரு எம்ப்ளாயி கீழே இருக்கான் அப்படின்னா அவன் நான் இந்த பொசிஷன்லேயே இருந்துக்கிறேன், எனக்கு இதே போதும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நான் ஒரு நாள் அந்த டாப் பொசிஷனுக்கு வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்தியாவும் நெட் கன்சியூமர்லேருந்து நெட் ப்ரொடியூசருக்கு மாறணும். அண்ட் ஸோ நம்ம நிறைய விஷயத்தை தயாரிக்கணும். என்ஹான்ஸ் லேபர் ப்ரொடக்டிவிட்டி. இப்போ லேபர் ப்ரொடக்டிவிட்டி இந்த சென்ஸ் நான் இப்போ சொன்ன மாதிரி தான், ஒரு ஒருத்தவங்களோட அந்த கெப்பாசிட்டியை அன்லீஷ் பண்ணி அவங்கள கொண்டு வரணும். அதுக்கு வந்து அவங்களுக்கு நிறைய எஜுகேட் பண்ணணும், நிறையா வந்து அவேர்னஸ் கொடுக்கணும். ஸோ என்ஹான்ஸ் இன்புட் எஃபிஷியன்சி. இன்புட் எஃபிஷியன்சி இந்த சென்ஸ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மலாக வந்து இப்போ அக்ரிகல்ச்சர்னு எடுத்துக்கோங்களேன். அக்ரிகல்ச்சர் அப்படின்னா நார்மலாக நீங்கள் அந்த சாயிலோட ஃபர்டிலிட்டி மெயின்டைன் பண்ணணும், தண்ணி நீங்கள் அதுக்கு பாய்க்கணும் ஒழுங்காக. ஸோ நீங்கள் வந்து இன்புட்ஸ் கொடுக்கணும், அதுக்கு அப்போ தான் உங்களோட அவுட்புட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் இன்னோவேஷன்லையும் இன்புட் ஒழுங்காக கொடுக்கணும். ஸோ இன்புட் கரெக்டான கான்செப்ட்டு, கரெக்டான ரிசர்ச் ஆக்டிவிட்டீஸ், கரெக்டான கவர்மெண்ட் ஃபண்டிங் இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் அந்த இனோவேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பண்ண முடியும். ஸோ அது போக போக தான் வந்து நடக்கும். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஓகே, இப்போ ப்ராப்ளம்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
lower share of GERD as percentage of GDP. So global research and development so global research and development வந்து என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா இந்தியா வந்து GDP ல இருந்து கம்பேர் பண்ணும்போது எவ்வளவு நம்ம வந்து ரிசர்ச் அண்ட் R&D க்கு போடுறோம் சோ எவ்வளவு ஷேர் வந்து R&D க்கு போறோம் பாத்தீங்கன்னா 0.7 தான் பட் நம்மளை விட பார்த்திங்கன்னா சைனா யூஎஸ்ஏ அதுக்கப்புறம் வந்து ஜப்பான் சவுத் கொரியா இவங்கெல்லாம் அண்ட் தென் இது பார்த்துக்கிட்டிங்கன்னா இஸ்ரேல் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக பண்ணுறாங்க இன்கேஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நார்த் கொரியாலாம் 4.6% கிட்ட அவங்களோட ஜிடிபிலேருந்து R&Dக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க ஸோ இவ்வளோ கம்மியான ஷேர் வந்து ஆகாது அப்படிங்கிறாங்க லோ ஷேர் ஆஃப் ப்ரைவேட் செக்டர் இன்வெஸ்ட்மெண்ட் ஸோ அந்த ப்ரைவேட் செக்டர் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ லோவர் ஷேர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது காட்டுறேன் உங்களுக்கு ஓகே இட்ஸ் நாட் ஹியர் ஓகே இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து கவர்மெண்ட்டு ப்ரைவேட் அதுக்கப்புறம் யூனிவர்சிட்டிஸ் அப்படின்லாம் இருக்காங்க ஸோ இவங்க அவங்கவுங்களுக்கான ஏற்ற R&Dலாம் பண்ணுவாங்க ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் தான் அதிகமான R&Dயே பண்ணுறாங்க ப்ரைவேட் ரொம்ப கம்மியாக பண்ணுறாங்க யூனிவர்சிட்டிஸ் அதை விட கம்மியாக பண்ணுறாங்க இதே பார்த்தீங்கன்னா ஜெர்மனி இட்டலி யூரோப்பியன் கண்ட்ரீஸ் எல்லாமே வந்து யூனிவர்சிட்டிஸ் ப்ரைவேட்லாம் அதிகமான R&Dக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க ஸோ இந்தியாவில் அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது ஸோ லோவர் இன்வெஸ்ட்மெண்ட் இன் ஹெல்த் இப்போது R&D வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹெல்த் எஜுகேஷன் இது எல்லாத்தையுமே சயின்ஸ் இது எல்லாத்தையுமே கொண்டு வரலாம் ஹெல்த்தை வந்து நம்ம ரொம்ப கம்மியாக வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் ஸோ லெஸ் நம்பர் ஆஃப் பேட்டன்ஸ் ஃபைல்டு பை இந்தியன் ரெசிடென்ட் ஸோ உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொன்னேன் இங்கே டேக்ஸ் ஜூரிஸ்டிக்ஷன் ஹையாக இருக்கிறனால லெஸ் நம்பர் ஆஃப் இந்தியன் ரெசிடென்ட்ஸ் மட்டும்தான் வந்து இங்கே ஃபைல் பண்ணுறாங்க புவர் ரோல் ஆஃப் இந்தியன் யூனிவர்சிட்டிஸ் நான் யூனிவர்சிட்டிஸ் சொன்னேன் லைக் புவர் ரோல் வந்து ப்ளே பண்ணுறாங்க குவாலிட்டி ஆஃப் சயின்டிஃபிக் ஜேர்னல்ஸ் இப்போ நம்மளோட சயின்டிஃபிக் ஜேர்னல்ஸ் வந்து இன்னொரு கண்ட்ரியில் எவ்வளோ தடவை சைட் ஆகுது அப்படின்னு பார்க்கணும் ஸோ எவ்வளோ பேர் நம்மளோட ஜேர்னல்ஸை வந்து எடுத்து பார்க்குறாங்க வியூ பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஸோ அதோட குவாலிட்டி நல்லா இருந்தால் ஆப்வியஸாக வந்து அவங்களோட ப்ராஜெக்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பட் இங்கே வந்து நம்மளோட ஜேர்னல்ஸ் அவ்வளோக்கா சைட் பண்ணுறதுனால நம்ம குவாலிட்டி ஆஃப் சயின்டிஃபிக் ஜேர்னல்ஸ் வந்து இதுலேருந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு தெரியுது ஸோ நெக்ஸ்ட் வந்து அச்சீவ்மெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்சல்யூட் இன்க்ரீஸ் இன் GERD ஸோ கிராஸ் என்ரோல்மெண்ட் இன் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம அப்சல்யூட் இன்க்ரீஸ் ஆயிருக்கும் அச்சீவ்மெண்ட் இது நம்மளுக்கு ஒரு அச்சீவ்மெண்ட் தான் ஸோ இப்போ வந்து இவ்வளோ லேக்ஸ் செலவு பண்ணுறோம்னா அதை விட அதிகம் லேக்ஸ் செலவு பண்ணி நம்ம R&Dக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம் ஸோ தேர்ட் பொசிஷன் இன் பப்ளிகேஷன் ஆஃப் சயின்டிஃபிக் ஜேர்னல்ஸ் இந்த சயின்டிஃபிக் ஜேர்னல்ஸோட குவாலிட்டி நல்லா இல்லை தவிர பட் தேர்ட் பொசிஷனில் இருக்கும் அந்த பப்ளிகேஷனில் ஸோ எவ்வளோ நம்பரில் பப்ளிகேட் பண்ணுறோம் அப்படிங்கிறது ஸோ தேர்ட் ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் PhDs அவார்டட் ஸோ இந்தியாவில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா PhDs வந்து PhD பண்ணுறவங்க அதிகம் பேர் இந்த சென்ஸ் நிறைய பேருக்கு அவார்ட் பண்ணியிருக்காங்க ஸோ தேர்ட் ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் PhD அவார்டட் ஸோ செவன்த் பொசிஷன் அமாங் பேட்டன்ட் அப்ளிகேஷன் ஸோ எவ்வளோ பேர் பேட்டன்ஸ் ஃபைல் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுல வந்து இந்தியா வந்து செவன்த் பொசிஷனில் இருக்கும் ஸோ இதை வந்து சொல்லி முடிக்கிறாங்க ஸோ இது பத்தாவது சில ஸ்ட்ராட்டஜிஸ் நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க ஸோ நம்மளோட அந்த 0.7%லேருந்து கிராஸ் என்ரோல்மெண்ட் இன் R&D வந்து 2%க்கு நம்ம எடுத்துகிட்டு வரணும் ஸோ GDP கம்பேர் பண்ணும்போது 2% கான்ட்ரிபியூட் பண்ணும் இம்ப்ரூவ் மேத் அண்ட் காக்னேட்டிவ் ஸ்கில்ஸ் அட் ஸ்கூல் லெவல்லே வந்து மேக்ஸ்னால் எல்லோரும் கண்டா ஓடுவாங்க சில பேர் தான் அந்த மேக்ஸ்க்கு அந்த லைக்லினஸ் இருக்கும் ஸோ அது காக்னேட்டிவ் ஸ்கில்ஸ் பிரெயின் டெவலப்மெண்ட் ஸ்கில்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வரணும் ஃபண்டிங் அண்ட் சப்போர்ட் ரிசர்ச்சர்ஸ்க்கு முதல்ல ஃபண்டு பண்ணணும் லெவரேஜ் சயின்டிஃபிக் டயஸ்போரா ஸோ அந்த ஸோ டயஸ்போரா இந்த சென்ஸ் வந்து இப்போ வந்து NGOs அந்த மாதிரி ஒரு டயஸ்போரா இருக்குது பார்த்தீங்களா செப்பரேட்டாக வந்து சோஷியோ கல்ச்சுரல் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி சயின்டிஃபிக் டயஸ்போராவும் நம்ம வந்து டெவலப் பண்ணும் சயின்டிஃபிக் கம்யூனிட்டியும் நம்ம டெவலப் பண்ணுங்கிறாங்க அண்ட் தென் இண்டஸ்ட்ரியல் இன்ஸ்டியூஷனல் ஃப்ரேம் ஒர்க் கொண்டு வரணும் ஸோ இன்ஸ்டியூஷன் ஃப்ரேம் ஒர்க் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெகுலேட்டரி குவாலிட்டி இருக்கணும் ஈஸ் ஆஃப் ஸ்டார்டிங் அ பிஸ்னஸ் ரூல் ஆஃப் லா ஸோ பிஸ்னஸை வந்து ஈஸியாக வந்து இங்கே இந்தியாவில் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி பண்ணணும் ரூல் ஆஃப் லா ஃபாலோ பண்ணணும் அவங்களுக்கான ரெகுலேட்டரி குவாலிட்டியை வந்து ஒன்று கொண்டு வரணும் அது இல்லாமல் பிஸ்னஸ் சொஃபிஸ்டிகேஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபார்மல் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வரணும் ஸோ நிறைய பேர் இன்ஃபார்மல் ட்ரைனிங்கில் இருக்காங்க அதெல்லாம் இல்லாமல் ஃபார்மலாக கொண்டு வரணும் இண்டஸ்ட்ரியும் யூனிவர்சிட்டியும் கொலாபரேட் பண்ணி விடணும் அப்போ தான் அவங்களுக்கான அந்த ப்ராக்டிக்கல் நாலேஜ் கிடைக்கும் அண்ட் ஸ்ட்ராட்டஜிக்கல் அலையன்ஸ் நம்ம வந்து வேறு கண்ட்ரீஸ் கூடயும் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் அலையன்ஸ் வச்சு அவங்கள்ட்ட என்னென்னலாம் வந்து லைக் நாலேஜ் எடுத்துக்க முடியுமோ அந்த மாதிரி எடுத்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க ஸோ இதுதான் வந்து இன்னோவேஷன் இன் இந்தியா பற்றி சொல்லியிருக்காங்க ஸோ இதை நம்ம ஆல்ரெடி பார்த்து முடிச்சிட்டோம் ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து நம்ம இந்தியாவோட வேர்ல்டு நாமினல் GDPயில் எந்த சைஸில் இருக்கும் ஸோ எல்லாம் கம்பேர் பண்ணி US, China இதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்ப்போம் அண்ட் யா ஸோ தட்ஸ் இட் ஃபார் த வீடியோ கைஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்